அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா காசிமேட் தான். வாங்க காசிமேட்டில் என்னென்ன மீன்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கோடியில் இருக்க மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 200 ரூ. 300 சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல் பாறைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 1200 சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் பேர் எனக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இந்த இப்போ 2 பால் சோறாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 1500 சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மீன் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க அந்த அக்கா. நீங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வஞ்சர மீன்லாம் வச்சுருந்தாங்க. வஞ்சர மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 1000லேருந்து ரூ. 1200 வரைக்கும் போச்சு. அப்புறம் வவ்வால் மீன்லாம் இருந்தது. இந்த கண்டல் மீன் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 500 சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.